கேட்டு நடக்கிறேன். இன்ஜின் டைமிங் லெக்ஸஸ் எப்படி கவுத்து போட்டு வச்சுருக்குது. சரி, டார்ச் அடிச்சா தெரியுமோ ஒன்றுமே தெரியல. வேறு ஒரு மார்க் இருக்குது. விட்டு போன மார்க்கு தெரிஞ்சு தொலைய மாட்டுக்கு. இதில் ஒரு புள்ளி இருக்கும். சரி, இந்த ஸ்டெப்பு இது இந்த சைடு இந்த ரைட். ஓகே, அவ்வளோதான். கேமுக்குள்ளே பார்ப்போம்ண்ணா. கேமுக்குள்ளே வேண்டாம். கேமுக்குள்ளே வேண்டாமா? ஏன்? ஃபுல்லாக செட்டாக வந்துடுங்களா? அட்ஜஸ்டரே வித்தியாசமாக இருக்குது. சிங்கிள் அட்ஜஸ்டர். அவ்வளோதான், வெறி ஆயிரும்ண்ணா.